ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ருசி பசி கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கேன். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் டிஃபன், குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருங்க. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிடுங்க. எண்ணெயை ஆட் பண்ண கையோட ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நார்மலாக அந்த கண்ணாடி பதம் வர இல்லைங்களா, அந்த அளவுக்கு போதுமே வதங்கினது. இது கூட ஒரு சின்ன கேரட்டை துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் ஆக்சுவலாக நம்ம செய்ய போகிற டிஷ்ஷுக்கு, அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இது கூட மசாலாஸ்ன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க மசாலா தாங்க ஆட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே வெளியில் வாங்க போகிறது கிடையாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனியா பவுடர் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து சாட்டே பண்ண மாதிரி சும்மா வதக்கி விட்டாலே போதும். அந்த ரா ஸ்மெல், அந்த நெடி இருக்கும் இல்லைங்களா, அது போயிட்டாலே அந்த மசாலாலேருந்து ரொம்பவே போதுங்க. ஸோ இது வந்து ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை டப்புன்னு உடச்சி ஊற்றிடுங்க. இந்த 6 ஸ்லைஸுக்கு 2 முட்டையே போதுங்க. எக்ஸஸாக எடுத்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்துடும். ஸோ 2 முட்டையை உடச்சி விட்டுட்டு இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்குறது தாங்க இந்த டிஷ்ஷுக்கே ஆக்சுவலாக ஹைலைட். ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அது அப்படி என்னங்க சேர்த்துற போகிறீங்கன்னு யோசிக்காதீங்க. கொத்தமல்லி தாங்க. அது விட்டமின் சி சத்து நிறைஞ்சது. அது நிறைய பேருக்கு தெரியுதில்ல. நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா டக்குன்னு எடுத்து ஓரம் வச்சுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா கண்டிப்பாக எடுத்து வைக்க மாட்டாங்க. குழந்தைங்களும் சரி எடுத்தே வைக்க மாட்டாங்க. ஸோ சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்க நம்ம ப்ரெட்டை வந்து ரவுண்டாக ஒரு ஷார்ப்பான ஒரு மூடியை போட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் நம்ம அந்த ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலேயே இன்னொரு ஸ்லைஸை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வெளியில் வந்துருமான்னு நினைக்கிச்சு பயப்படவே வேணாங்க. வெளியில் வரவே வராது. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போது பேனை வச்சுடுங்க. அதே பேன் வச்சுடுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் ப்ரெட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து முட்டையில் நினச்சி அதில் போட்டுடலாங்க டிப் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ முட்டை அந்த கொத்தமல்லி இலையோட ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அது ஃபுல்லாக போட்டு டிப் பண்ணிடலாம். வெளியில் வந்து மசாலாஸ் கண்டிப்பாக வராது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃபன்னு சொல்லலாம். வயிறு வந்து ரொம்பவே நல்லா ஃபில் பண்ணிவிடுங்க. இப்போது ஆல்ரெடி நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க ஆயிலில் நம்ம இதை வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆயில் ரொம்பவே குறைவாக தான் நம்ம எடுத்துருக்கோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தாங்க எடுத்துருக்கோம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் நம்ம வச்சிடலாம். ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி வேக வச்சிடலாங்க. பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி மசாலா வெளியில் வரவே இல்லை. அந்த கொத்தமல்லிலாம் வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ரொம்பவே வயிற்றையும் வந்து ஃபில் பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். தேங்க்யூ.